ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் அஸ்வின். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரீ ஃபயர் ரிவ்யூ. எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். கேமோட ஃப்ரெண்ட் ரொம்பவே நல்லா இருக்குது. அதுக்குள்ளேயே ரொம்பவே நல்லா இருக்குது. முதல்ல ஒரு கேரக்டர் தந்துருக்காங்க. அடுத்து என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. கேம் பிளே பார்க்கலாம். புதுசு புதுசாக ஈவெண்ட்ஸ் புது பெட்டெல்லாம் கூட இருக்குது ஃப்ரீ ஃபயரில். மேட்ச்குள்ளே போகலாம். சேவ் வாட்டர் நாளைக்கு போடலாமா சொல்லி அது இன்னைக்கு தான் போடுவோம். நைட் போடுறோம். என்ன சேவ் வாட்டர் நான் வாட்டரா? ஓ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ நீ போட்டுரு. என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கான். கேம் பிளே ரொம்ப அருமையாக கேம் போட்டு ரிவ்யூ. ஓ சூப்பர் கேம் பிளே. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச் பாருங்கள். பாய். ரேண்டம் வீடியோ சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இது பாஸ் பண்ணால் இதாக வருமா? பாஸ் ஆகிட்டு நின்னா மறுபடியும் இது பண்ணிக்கலாங்களா? இந்த கிளாக் டவரா ஃபேக்ட்ரியா? ஏன்டா ரொம்ப நாள் எத்தனை எத்தனை பேர் இப்போலாம் அங்கே யாருமே இறங்குறது இல்லை. இதுடா அடையிறா போய் சுத்தாண்டே அடிக்கவே மாட்டேங்கிறான்டா. அடிக்கவே மாட்டேங்கிறான்டா. ஹெட்ஷாட்டாக இருக்கணும். எவனுமே நிறைய பேர் இங்கே தான் இறங்குவானுங்கன்னு பார்த்தா போயிடலாம். பீக்குக்கு போயிடலாம். இங்கே அவனால சைடாக ஓடுற மாதிரி ஓடிட்டு கேம் விளையாடக்கூடாதுன்னு தான்டா. எதுடா கேம் விளையாடக்கூடாது சேனலோடது. ஏன் அப்படிதான்டா? ஏன்னா என் சேனலோட போய் பாரு. வீடியோ கேம் உடைக்கிற மாதிரி தான் வச்சுருப்பேன். வீடியோ கேமு உடைக்கிற மாதிரி வச்சுருக்கேன். உடைக்கிற மாதிரியா? ஏன் எனக்கு அடிக்கணும் போலே இருக்குடா. பீக்குக்கோ அப்படியே சைடாக ஓடலாம். எதாவது சைடெல்லாம் நேராக ஓடுறவங்களுக்கு அர்த்தம். நான் தான்டா பீக் மாஸ்டர். பக் பண்ணலாமா? பக் பண்ணுறது எப்படி? இது பண்ணலாமா? ஆனால் ஒன்றும் பக் பண்ணலாம். ஏன்
ஐடி பேன் பண்ணுறேன். என் வீடியோ பார்க்கலாம். 5 நிமிஷம் 5 நிமிஷமா? 3 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போகக்கூடாது. பின்னாடி வைக்க போகிறான். 5 நிமிஷம் தான். வைக்க போகிறாடி இல்லாட்டி அவன் தான் அடிப்பான் தேடி வந்து இது பின்னாடி வைக்கிறான். அந்த வீட்டுக்கு இந்த சைடு வைக்க பார்க்கலாம். அந்த சைடு விட்றா. அந்த வீடு